வணக்கம். ஹோண்டா யூனிகார்ன் 150 BS4 மாடல். சார் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன ப்ராப்ளம் அந்த வண்டியிலன்னா, வெடிக்கிற சவுண்டு. டமால் டிமில் வெடிக்குது. ஆனால் வண்டி நல்லா வச்சுருக்காரு. ஸோ வண்டி நல்லா இருக்குது. சார் எனக்கு ரன்னிங்கில் போகும்போது இது மாதிரி ஒரு நாய்ஸ் வருது அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்தார். ஸோ அந்த வண்டியை நான் பார்த்துட்டு உடனே அவர் நண்பரும் வந்திருந்தார். அப்போ அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், இந்த டேப்பு மட்டும் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், இந்த வண்டியில் வந்து அவர் இன்ஜின் பார்க்கணுமா, கிளச்சு பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய கேட்குறாருங்க. அந்த வேலையே அதில் கிடையாது. ஸோ ஒரு சின்ன வேலை தான், அதை பண்ணிட்டா அவருக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அவர் நண்பர்கிட்ட நான் பேசியிருந்தேன். அப்புறம் அந்த வண்டியில் வந்து அது என்ன ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு விஷயத்த நாங்கள் பேசி முடித்த உடனே அந்த வீடியோவில் வரும் பாருங்கள். ஸோ எனி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டிப்ளமா படித்த குழந்தைங்க அண்ட் மெக்கானிக் அண்ட் கஸ்டமர் முக்கியமாக ஒன்று தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. அதை கட்டாயமாக உங்கள் வண்டியில் எனி யூனிகார்ன் வச்சுங்க அத்தனை பேரும் இதை வந்து முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. இது ஒரு முக்கிய தகவல். இப்போ நான் சார்கிட்ட கேட்குறேன், சார் நீங்கள் என்ன ப்ராப்ளத்துக்காக வந்தீங்க? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வந்து சைலன்ஸில் ஒரு சவுண்டாக வந்துட்டு இருக்கு. அதாவது எங்கே கொடுத்தாலும் சரி பண்ணலை, அது என்னன்னே தெரியல. சரி. சில பேர் இன்ஜின் ஃபால்ட்டுன்றாங்க, சில பேர் வந்து அந்த உள்ள ஏதோ நாய்ஸ் வருது அப்படின்றானுங்க. பட் எதுவும் தெரியல. சரி. சரி, உங்கள் வீடியோ வந்து கடந்த ஒரு வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன். சரி. உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி இப்போ தான் கிடைச்சது அப்பாயின்மெண்ட். ஓகே. ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்தேன் நீங்கள் கொஞ்சம் நல்லா பிஸியாக இருந்தீங்க. ஸோ தவிர்த்துட்டு அதை பொருட்படுத்தாமல் நம்ம வேலையை வந்து கரெக்டாக முடிச்சு கொடுத்தீங்க. சரி. ரொம்ப நன்றி. ஈஸியாக முடிஞ்சது, சின்ன வேலையை முடிச்சு கொடுத்துட்டீங்க. சரி. ஸோ வெறும் டியூப் வேலை தான் இது. ஆக்சுவலாக அந்த டியூப் வந்து யாரும் கண்டுபிடிக்க முடியல. சரி. ஸோ நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சி ஈஸியாக வந்து முடிச்சு கொடுத்தீங்க. ஸோ ரொம்ப நன்றி, ரொம்ப திருப்தியாக இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஓகே சார், ரொம்ப நன்றி. அதாவது இந்த ஒரு சின்ன ஒரு வேலையில் தான் நம்ம ஒரு விஷயத்தை விட்டுருவோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பல்சர் இன்ஜின் மாட்டிகிட்டு இருக்கேன். அதில் வந்து கஸ்டமர் பொருள் வாங்கி வந்து கொடுத்தாங்க. ஸோ அதில் வந்து சில ஸ்பேர்ஸ்லாம் அதில் வந்து உதிரி ஸ்பேர்ஸ் எல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இதுதான் ஒரு முக்கிய பல்சர் பார்த்தீங்கன்னா நான் இன்ஜின் மாட்டிகிட்டு இருக்கேன். ஸோ சார் வந்திருந்தாரு, ஜஸ்ட் ஒரு சின்ன வேலை பண்ணி கொடுத்தேன். எனி ஸ்டூடெண்ட்ஸ் இதை பாருங்கள், ஒரு முக்கியமான ஒரு தகவல். கஸ்டமர் மெயினாக இதை பார்க்கணும். நன்றி. நன்றியா. வணக்கம். இது கேட்லிக் கன்வெர்ட்டர். இதை வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, யூனிகார்னில் வந்து நம்ம இன்ஜின் ரெடி பண்ணாலும் சரி, எதை பண்ணாலும் சரி, முக்கியமாக இந்த டீப்பை வந்து நீங்கள் செக் பண்ணணும். இந்த டீப்பில் வந்து இந்த மாதிரி இந்த ஹோல்ஸ் இருந்ததுன்னா, ஸோ இதை வந்து என்ன ப்ராப்ளம் ஆகும்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கக்கூடாது. இந்த ஹோல்ஸு இருந்தால் உங்களுக்கு மெயினாக வந்து ப்ராப்ளம் நிறைய வரும். இதுதான். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக தெரியும் ஓட்டை. கேட்லிக் கன்வெர்ட்டர் வந்து இந்த டீப்பை மட்டும் மாற்றிடுங்க, வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டாம். உள்ளே நீங்கள் கைட்டவோ கொண்டவோ எதுவுமே தேவையில்லை. ஸோ இந்த டீப்பை மட்டும் மாற்றினீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். யூனிகார்ன் 150 இந்த மிஸ்ஃபயர் ஆகுறது இதெல்லாம் வந்து இருக்காது. இந்த டீப்பு மட்டும் நீங்கள் தயவுசெய்து ஒரு சர்வீஸ் பண்ணிங்கன்னா, இந்த டீப் இந்த மாதிரி கொலன்னு இருந்தால் கட்டாயமாக நீங்கள் மாற்றிடணும். இதை மாற்றினா தான் வண்டி அருமையாக இருக்கும். இது ஒரு முக்கிய தகவல். எனி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டிப்ளமா படித்த குழந்தைங்க அண்ட் மெக்கானிக் மெயினாக வந்து இதை பண்ணிடுங்க. ஸோ நன்றி. யூனிகார்ன் 150 BS4 மாடல் இது. அதுதான். நன்றி. யூனிகார்ன் 150 யூனிகார்ன் 150ல் கஸ்டமர் வந்து ஸ்லோ ஸ்பீட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஐடிங் ஜாஸ்தியாக ஆகும். ஏன்னா இந்த டீப்பில் வந்து பாருங்கள் ஓட்டை. இது கஸ்டமருக்கே தெரியாது. ஸோ இது வந்து ஹெட்டு ரெடி பண்ண வண்டி. அந்த பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் ரெட் கலரில். ஸோ இந்த வண்டியை வந்து பண்ணியிருக்காரு. ஸோ மெயினாக நம்ம இவர் வந்து சார் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஐடிங்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து கார்பரேட்டர் ஃப்ளாஞ்சில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஏர் பெட்ரோலை மிக்ஸ் ஆகி உள்ளே போகுது. அப்போ போகும்போது இது வழியாக வந்து காற்று வெளியே வர ஆரம்பிச்சோன்னா, ஸோ நம்ம வந்து ஐட்லிங் கொஞ்சம் ரேஸ் ஆகும். இது ஏர் கண்டெய்னர் டீப்பு, அதாவது இதுக்கு சொல்லக்கூடிய ஒரு டீப்பு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பாய்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கிய தகவல். ஸோ இதையும் கைட்டு நம்ம க்ளீன் பண்ணலாம். ஸோ இருந்தாலும் இந்த டீப்பை மட்டும் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். எனி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டிப்ளமா படித்த குழந்தைங்க அண்ட் மெக்கானிக்
இதை வந்து ரொம்ப முக்கியமாக கஸ்டமருக்கு வந்து ஒரு எடுத்து சொல்லணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பாருங்க, ஓட்டை கிளியராக தெரியும். சுத்தமாக போயிடுச்சு. இந்த மாதிரி இருந்ததுன்னா மைலேஜ் சுத்தமாக வராது. வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது கூட புக்குன்னும். ஸோ இதுதான் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு தகவல். எனி ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு முக்கிய தகவல் என்னன்னா, இந்த டீப்பு, இந்த ஏர் கண்டெய்னர் அப்படின்னு சொல்லக்கூடிய டீப்பு எனக்கு வாயில் சரியாக வராது. ஸோ முக்கியமாக ஒரு விஷயத்த இதில் வந்து ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி டீப்பை உள்ளே போட்டு அழகாக உள்ளே லாக் பண்ணிங்கன்னா அந்த கிளிப்போடு உள்ளே போடணும். ஸோ அந்த கிளிப்போடு உள்ளே போட்டிங்கன்னா ஸோ உள்ளே லாக் ஆகிடும். இதுதான் இந்த டீப்பு போடக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து கட்டிங் பிளேயரில் போடக்கூடாது. கட்டிங் பிளேயரில் நீங்கள் அழுத்துனீங்கன்னா ஸோ உள்ள டீப்பு வந்து ப்ராப்ளம் வந்துடும். இப்போது வெளியே எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஈஸியாக போடுறதுக்கு என்ன வழி அப்படின்ற ஒரு வழியை நான் ஈஸியாக சொல்லித்தரேன். இது வந்து நம்ம உதட்டில் போடக்கூடியது, அதாவது இந்த பனி காலத்தில். ஸோ அதை வந்து இப்படி லைட்டாக மேலே லைட்டாக அப்படி தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த லாக்கோடு இதை எடுத்து ஜோராக தீக்கி அப்படி உள்ளே போட்டிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக அருமையாக உங்களுக்கு எந்த அளவுக்கு உள்ளே போகணுமோ அந்த அளவுக்கு இது உள்ளே போயிடும். இது ஒரு முக்கிய தகவல். எனி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டிப்ளமா குழந்தைங்க அண்ட் மெக்கானிக், ஸோ இதை வந்து கையில் தான் போடணும். இப்போது கரெக்டாக லாக் ஆகிடுச்சு. இப்போது இதுக்கும் போடணும் அப்படின்னா இப்போது இந்த மாதிரி லைட்டாக அந்த உதரில் போடக்கூடிய பனி காலத்தில் இதை லைட்டாக தடவிங்க. ஸோ மெயினாக வந்து இந்த ஹோல்ஸ் இவ்வளோ தான் இருக்கணும். இப்போது இதை அப்படி இந்த துணியில் பிடிச்சி ஏன்னா லாக்கோடு நீங்கள் லாக்கை வெளியே எடுத்துகிட்டு போடணும்னு சொன்னால் போட முடியாது. எனி ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டிப்ளமா குழந்தைங்க அண்ட் மெக்கானிக், மெயினாக வந்து இது ஒரு முக்கிய தகவல். இப்போது நான் இதை வந்து அழகாக கஸ்டமருக்கு வந்து பண்ணி கொடுத்துட்டேன். டீப்போ இது வந்து எதுனா நம்ம ஆக்டிவாவுடைய பெட்ரோல் டீப், அதாவது ஒன்று ஹோல்ஸ் வந்து பெருசாக வரும், அதாவது ஒன்று பெருசாக வரும், ஒன்று சின்னதாக வரும் ஆக்டிவா. ஸோ இதை வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஸ்டூடெண்ட்ஸ், இதை போடக்கூடாது. ஸோ இதுதான் போடணும். நமக்கு எந்த அளவுக்கு இந்த டீப் லென்த்தாக வேணும் அப்படின்ற ஒரு முக்கிய கட்டத்தை நம்ம பார்க்கணும். இதுதான் யூனிகார்ன் 150. இந்த இதில் இந்த டீப்பில் வந்து நீங்கள் கட்டாயமாக நீங்கள் மாற்றலைன்னா இது ரொம்ப ப்ராப்ளம் வந்துடும். நம்ம இன்ஜின் ரெடி பண்ணுற வண்டிக்கு மெயினாக இதை மாற்றிடுங்க. இது கஸ்டமர் வந்து என்கிட்ட க்ளோஸ் பில் ஆடு ரொம்ப ஐடி ஜாஸ்தியாக ஆடுதுன்னு சொன்னார். இது ஒரு தகவல். நன்றி.